ஏன் பாம்பே தேடிட்டு இருப்பாங்களா அது மாதிரி வந்து தப்பிக்க? இல்லை ஒளியறதுக்கு பாம்பே வந்துடுறாங்க, அவங்களுக்கு அட்ரஸ் கன்ஃபார்ம் ஆயிடுது. அப்போ வந்து இங்கே யாராவது ஒரு ஆள் திருவா போய் பிடிக்கணும் அப்படின்னு வந்தால் போலீஸுக்கு நானுமே போலீஸ்கார மாதிரி அவங்களோட கூட போய் நின்று அவங்களையெல்லாம் பிடிச்சி கொடுத்துருக்கேன். பேபின்னு ஒருத்தவன் தான், அவன் வந்து மதுரை சிபிசிஐடியிலேருந்து ஒவ்வொரு ஊர்லேயும் நைட்டு செகண்ட் ஷோ சினிமா பார்க்குறது, பார்த்துட்டு ஒரு வீட்டில் எங்கே வசதின்னு தெரிகிறது, இப்படி ஒரு மாதம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஜாக்கி வச்சு ஜன்னலை தூக்கி உள்ளே பூந்துடுறது, ரிவால்வர் வச்சு அவங்களெல்லாம் ஒரு ரூமில் பூட்டுறது, கொள்ளை அடிச்சுட்டு போயிடுறது. திருப்பி அடுத்து ஒரு மாதம் இன்னொரு சிட்டி, நம்ம திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, இது மாதிரி. அவன் பேர் பேபி, சொந்த ஊர் கேரளா. அவனை குற்றம் பண்ணிட்டு இங்கே வந்துடுறது.